ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜீவ சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் எப்படி ஈஸியாக மசால் கடலை வீட்டிலேயே செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மசால் கடலை செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இது வந்து மொறுமொறுப்புக்காக. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு வரமிளகா பொடி சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த கலவையில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா மாவு பத்துக்கு வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நான் 1 கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இந்த மசாலாலாம் கடலையில் பிடிக்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. பாருங்கள், மசாலாலாம் நல்லா கடலையில் பிடிச்சிருச்சு. இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வேர்க்கடலையை பொரிச்சு எடுத்துடலாம். இது வந்து வேர்க்கடலையை தனித்தனியாக பிரித்த மாதிரி போட்டுக்கோங்க. மொத்தமாக அப்படியே போட்டுறக்கூடாது. ஊற்றி விடுற மாதிரி போட்டுக்கோங்க.
பிடிச்சிருந்தா ஜீவா சமையலுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜீவா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.